Thank you very much. எல்லாருக்கும் என்னுடைய Women's Day வாழ்த்துக்கள், மகளிர் தின வாழ்த்துக்கள். Actually இந்த ஒரு நாள் பத்தாது எங்களெல்லாம் பாராட்டுறதுக்கு. Every day 365 days 24/7 எங்களை பாராட்டிட்டே இருக்கணும். And we all such wonderful people. இல்ல நாங்களே சொல்லிக்கணும். அப்பப்ப. Anyways, wonderful being here. Thank you so much, Raindrops. நீங்க வந்து the real life or real life வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா ரியல் லைஃப்ல விமென் வந்து அச்சீவ் பண்ணதும் ரியல் லைஃப்ல அச்சீவ் பண்றதும் இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட். ஏன்னா ரியல் லைஃப்ல வந்து we are projected, பட் அதையும் மீறி சமுதாயத்தில் எங்களால் ஏதாவது செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தருணத்தை நீங்கள் அதை வந்து பார்த்து அதை வந்து கூப்பிட்டு கௌரவிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். And also the real women also you have honored. Thank you so much. It's a very good initiative. And of course inga vaangna indha virudhu vaangna annavarkum ennoda vaalthukal. It is என்ன சொல்றது, சினிமால வந்து எதுவுமே எங்களுக்கு சொந்தம் கிடையாது. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி ராதிகா இப்படி நடிக்கிறாங்களே அது வந்து உங்களுக்கு சொந்தமாயிடுது. சரி ராதிகா இந்த புடவை போட்டிருக்காங்க கட்டியிருக்காங்க பாருங்க. ஸோ தட்ஸ் ஆல்சோ டசன்ட் பிலாங் டு மீ. பட் த ஒன்லி திங் விச் பிலாங்ஸ் டு மீ இஸ் திஸ் அப்ரிசியேஷன். திஸ் இஸ் மை. This is really mine. And I'm very happy. ஏன்னா பெண்கள் வந்து எப்பவுமே they always I'm very humbled. என்ன நீங்க சொல்ல போகும்போது that I'm an inspiration, ரோல் மாடல். இப்போ இன்னைக்கு பெண்கள் தினம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 6 ஃபங்க்ஷன் போயிட்டு வந்திருக்கேன். ஸோ 6 ஃபங்க்ஷன்லையும் இதே தான் சொல்லியிருக்காங்க. பட் I've also managed to see a lot of different women in different facets, with different facets. I'm really humbled அப்படி சொல்ல போகும்போது. பட் I only keep thinking we have to we are here இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு பர்பஸ்க்காக வந்திருக்கோம். பட் டு ஃபைண்ட் தட் பாத் இஸ் வாட் இஸ் இம்பார்ட்டன்ட். அண்ட் எல்லாத்துக்கு மேலே எங்களுக்குள்ள நமக்குள்ள டு ஹாவ் த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். ஏன்னா வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் வித்தியாசமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பட் டு கீப் அப் வித் இட் அண்ட் டு ஆல்சோ ஹோல்ட் அவர் இன்னர் செல்ஃப் டுகெதர், so that we don't lose perspective. அதுதான் ரொம்ப முக்கியம் எல்லாருக்கும். ஏன்னா 2025ல India is going to be the biggest nation with the maximum number of youngsters அப்படின்னு statistics சொல்லுது. அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து they should also know that இந்த பாதையில் வரப்போகும்போது நம்ம இந்த பாதை தவறாம போகிறதுக்கு you should hold your inner strength intact. Thank you so much. ஏன்னா சினிமாவில் வந்து இந்த நான் அப்படிங்கிற வார்த்தையை மறக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பட் அதையும் மீறி நாங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஐ திங்க் எவ்ரிபடி இந்த இண்டஸ்ட்ரி ஹேஸ் டு டேக் லெசன் ஃப்ரம் அ கிரேட் ஸ்டால்வர்ட்ஸ். இங்கே பாலச்சந்தர் சார் மாதிரி நீங்கள் ஆனர் அவர் ஞாபகமாக அங்கே வச்சுருந்தீங்க. we've all learned from him also, although I've never worked with him. And Vanima and so many other women. ஏன்னா அவங்க நினைக்கிறதே இல்லை. they just forget themselves in their work. அது மாதிரி தான் எல்லா தொழிலும். So keep the heads up. ரொம்ப சோத போனீங்கன்னா I love to say one thing which I've been telling to everyone. பெண்கள் வந்து we are half of the world. Correct? Please tell me if I'm wrong. Correct. Hello, பின்னாடி சத்தம் போட்டு வரவேற்கங்க. கரெக்டா? பெண்கள் we are half of the world. அடுத்த half we created. Okay? So we are more than equal. Thank you.